வணக்கம். சட்டமும் குறித்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி இன்று நாளை எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்பு எல்லாமே இப்போ நம்ம ப்ரீஃபாக பார்த்தலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வானிலை ஆய்வம் இயக்குனர் செந்தாமரை கண்ணன் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளார். அதன்படி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று மற்றும் நாளை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். இன்றைய நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. இன்றைய நாட்கள் மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய தென் தமிழ்நாடு கடலோர பகுதியில் பலத்த காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். ஆந்திரா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் பலத்த காற்று 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதே போன்று இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் 2 நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக மீனவர்களுக்கு இன்றும் நாளையும் கடும் எச்சரிக்கை. அதே போன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகக்கூடும் என்பதால் மீண்டும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.